Hello and welcome to Banu's Corner. நாம இன்னைக்கு கருப்பட்டி காப்பி பண்ண போறோம். இது சளி இருமலுக்கு ரொம்ப நல்லது. நீங்க இன்னும் பானுஸ் கார்னருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கருப்பட்டியை பனநீரை காய்ச்சி தயார் பண்றாங்க. கருப்பட்டியில் நிறைய அயன் இருக்கு. இது ஒயிட் சுகரை விட ரொம்ப நல்லது. சுக்கு நம்ம சேர்க்குறோம், அது டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. இனி தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். கருப்பட்டி ஒரு 1/4 கப்பு, சுக்கு 1/2 to 3/4 இன்ச் துண்டு, கொத்தமல்லி 1 டேபிள் ஸ்பூன், மிளகு 1/4 டீஸ்பூன், உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல போட்டுக்கோங்க, ஜீரகம் 1/2 ஸ்பூன், அப்புறம் பனங்கற்கண்டு 2 துண்டு. இது ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் போட்டுக்கோங்க. முதல்ல நம்ம சுக்கை வச்சு நல்லா இடிச்சுக்கோங்க. அப்புறம் மிளகு, ஜீரகம், கொத்தமல்லி எல்லாம் போட்டு 1-2 தட்டிக்கோங்க. ரொம்ப நைஸாக தட்டக்கூடாது. 1-2 தட்டிட்டு 2 கப்பு தண்ணியை கொதிக்க வைங்க. தண்ணியை கொதிக்க வச்சு எல்லா இன்க்ரீடியன்ஸும் அதில் போட்டுடுங்க. கருப்பட்டி, சுக்கு, நம்ம தட்டி வச்சது, பனங்கற்கண்டு எல்லாத்தையும் போட்டு ஒரு 3 to 5 மினிட்ஸ் கொதி வந்த உடனே அணைச்சிடலாம். நம்ம கொத்தமல்லி காப்பி ரெடி ஆகிடும். அப்புறம் நம்ம ஃபில்டர் பண்ணி சூடாக என்ஜாய் பண்ணலாம். நம்ம சீசன் மாறும்போது சளி, இருமல் அதெல்லாம் வரும் இல்லையா, அதுக்கு இது ரொம்ப நல்லது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பானுஸ் கார்னருக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்யூ.